வெளியே வெதர் எப்படி இருக்கு, வெளியே கிளைமேட் எப்படி இருக்கு, இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது ரொம்ப கரெக்டான ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெதர் அண்ட் கிளைமேட் இது ரெண்டையுமே டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டக்கூடிய ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா டைம் டியூரேஷன். இப்போ நீங்க ஜன்னல் வழியா வெளியே பார்க்கும்பொழுது மேகமூட்டமா தெரியுது அப்படின்னா இது வந்து ஒரு கிளவுடி வெதர். ஒருவேளை மழையே பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது ஒரு ரெய்னி வெதர். சன்ஷைனோட ரொம்ப பிரைட்டா இருக்குன்னா இட்ஸ் a sunny weather அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இங்க வெதர் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஆஃப் டைம் குறிக்கக்கூடியது. அது சில ஹவர்ஸ்ல இருந்து சில நாள் வரைக்கும் ஃபோர்காஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவே கிளைமேட் அப்படிங்கிறது ஒரு லாங் டியூரேஷன் ஆஃப் டைம் குறிக்கும். நிறைய வருஷங்களா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெதர் பேட்டர்ன்ஸ் தான் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஈக்குவேட்டருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் இங்க எல்லாமே டிராபிக்கல் கிளைமேட் இருக்கும். நார்த் அண்ட் சவுத் போல்ஸ் ஒட்டி இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் இங்க எல்லாமே போலார் கிளைமேட்ஸ் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் ரொம்ப வருஷமாவே அந்த கிளைமேட்ல தான் இருக்கும். இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபேக்ட் ஸ்பீக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.